இடுக்கண் அழியாமை, துன்பத்தை துன்பமாக்கும் தன்மை. ஒரு பசுமையான காட்டின் அருகே அமைந்த சிறிய கிராமத்தில் மனிதர்களின் பண்ணை மற்றும் காட்டுயிர்களின் வாழ்க்கை இயங்கியது. கிராமத்தில் டெய்சி என்ற பசு, சிப்பி கோழி என்ற கோழி மற்றும் பென்னி என்ற ஆடு வசித்து வந்தனர். காட்டுப்பகுதியில் லியோ என்ற சிங்கம், ஜூமி என்ற மயில் மற்றும் ராபி என்ற மான் வசித்தனர். ஒருநாள் வெகுவாக மழை பெய்தது. மழையுடன் புயல் மற்றும் வெள்ளம் மிரட்டலாக வந்தது. கதையின் பாத்திரங்கள்: டெய்சி பசு அமைதியான மற்றும் பொறுமையான பசு. சிப்பி கோழி எப்போதும் பதட்டமாக இருக்கும். கோழி பென்னி ஆடு பெருமிதமான ஆனால் எளிதில் பயப்படும் ஆடு. லியோ சிங்கம் தன்னம்பிக்கை மிக்க சிங்கம். ஜூமி மயில் ஆடம்பரமான மற்றும் நடன மயில். ராபி மான் பயமுடன் தைரியத்தை தேடும் மான். வெள்ளத்தால் பதட்டம். கிராமத்தில் இருந்தவர்கள் எல்லாம் தங்கள் மாடுகளை பாதுகாக்க ஓடினார்கள். ஆனால் மழை, காற்று மற்றும் வெள்ளம் மிக மோசமாகிவிட்டது. டெய்சி பசு தனது குடிலில் அமைதியாக இருந்து பசலையை மென்று கொண்டிருக்கிறது. டெய்சி பசு நினைவில்: இந்த புயலையும் தாங்கி நிற்போம். தைரியமாக இருக்க வேண்டும். சிப்பி கோழி அங்கும் இங்கும் ஓடுகிறது. சிப்பி: ஐயோ, நம்முடைய குடில்களும் அழிந்து விடுமா? பென்னி ஆடு மிகுந்த பயத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறான். பென்னி ஆடு: நான் ஒரு சிறிய துணை கூட இல்லை. காட்டுயிர்களின் பதில் மழை காட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் காட்டுயிர்கள் தங்கள் வழியில் போராட முயன்றனர். லியோ சிங்கம் ஒரு உயரமான கல்லின் மீது அமர்ந்து பேசுகிறான். லியோ: நமக்கு இவை புதியதல்ல. அமைதியாக இருந்து இதை எதிர்கொள்வோம். ஜூமி மயில் தனது அழகிய இறகுகளை பாதுகாக்க முயற்சிக்கிறாள். ஜூமி மயில்: என்னுடைய நடனத்தை புயலால் அழிக்க முடியாது. ராபிமான் சற்றும் தைரியமின்றி நடுங்குகிறான். ராபி: நான் இந்த புயலால் தப்ப முடியுமா? ஒரு முடிவு. வெள்ளம் நன்றாக கூடி பசுமையும் காட்டையும் ஆபத்தில் ஆழ்த்தியது. டெய்சி, சிப்பி கோழி மற்றும் பென்னி ஒரு பெரிய மரத்தின் கீழ் தஞ்சம் தேடுகிறார்கள். டெய்சி: நீங்கள் அனைவரும் அமைதியாக இருங்கள். நம் பயத்தை வென்றால்தான் நம்மை பாதுகாக்க முடியும். லியோ சிங்கம் காட்டு விலங்குகளை அழைத்து ஒன்று சேர முடிவு செய்கிறான். லியோ: ஒருவரின் பலம் மற்றவருக்கு உதவும். நம்மை ஒருங்கிணைத்து நிலைநிறுத்துவோம். அனைத்து விலங்குகளும் கூட்டமாக போராடி தங்கள் குடில்களை பாதுகாக்கின்றன. புயலை வெல்வோம். வெள்ளம் குறைந்து காற்று அமைதியாக ஆகிறது. டெய்சி பசு சிப்பியிடம் மெதுவாக சொல்கிறாள். டெய்சி: நம் பயத்தால் பதற்றம் அதிகரித்தது. ஆனால் அமைதியாக இருந்தால் எல்லாம் சீராகும். லியோ சிங்கம் தனது விலங்குகளுடன் பெருமையாக பேசுகிறான். லியோ: துன்பத்திற்குள்ளும் அமைதியாக இருப்பதே வெற்றிக்கான நிச்சயம்தான். ராபிமான் தன் பயத்தை மறந்து தைரியத்தை கண்டுபிடிக்கிறான். ராபி: நான் இதை எப்போதும் நினைவில் வைப்பேன். அனைத்து விலங்குகளும் தங்களை பாதுகாத்து வெற்றியுடன் புயலை கடந்தனர். துன்பத்தின் போது தைரியத்துடன் இருப்பவரே துன்பத்தையும் வெல்வர். பயம் நம்மை தாழ்த்துகிறது, ஆனால் தைரியம் நம்மை உயர்த்துகிறது. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது அதற்காக வருந்திக் கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்று விடுவார்.